ஏங்க ஒரு பிஸ்கோத்து கூட வாங்கி போடாமல் குரங்குக்கு இப்படி ஏமாத்துறீங்களே, நல்லா இருக்காது. எல்லாம் குட்டிலாம் சூப்பராக இருக்கு. எல்லாம் சின்னது கொஞ்சம் இதெல்லாம் என்னங்க தேவை? பசிக்கும் போது சாப்பாடு அவ்வளோதான். அவ்வளோதான் என்ன, மற்றபடி எல்லாமே காட்டிலே கிடச்சிருது அதுக்கு. ஆமாம், வயிறார சாப்பாடு தேவை, ஆனால் கிடைக்காது. கிடைக்கிறத தின்னுக்கிட்டு வாழ்ந்துட்டு செத்து போகுது. என்ன லட்சியம் இருக்குதுலாம்? இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். இப்போ இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு எல்லாம். இயற்கையோட எவ்வளோ அழகாக வந்துட்டு போகுது. அவங்க ஃபேமிலியோடு உட்காந்துருக்காங்க பாருங்க. அங்கே நெடுக்க தொட்டி கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அங்கே காங்கிரீட்டில் கட்டை போட்டவங்க அப்படியே மிச்சம் காங்கிரீட்டை அப்படி போட்டு விட்டுருக்காங்க தண்ணி நிற்கிறதுக்காக. இதுக்கு என்ன டாபிக்கு? அந்த கொண்டை ஊசி வளைவு போர்டோட சேர்த்து எடுங்க. கொண்டை ஊசி வளைவுகளில் காத்து கொண்டிருக்கும் குரங்குகள். நல்லா தான் பஸ் இருக்கு, டேட்டில் நல்லா தான் இருக்கு. இனி எடுத்துவாங்க. கவர்மெண்ட் மாதிரி குரங்குக்காக தண்ணி ஊற்றி வச்சது கொட்டி. இதுதா இல்லை, ஃபேமிலியோட நிறையா இருந்துச்சு பஸ்.